வெல்கம் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம செய்ய போகிற டிஷ் டிராகன் சிக்கன். இதுக்கு தேவையான பொருட்கள் போன்லெஸ் சிக்கன், மைதா, எக், கார்ன்ஃப்ளவர் மாவு, சாப்டு garlic, cashew, ஆனியன், ரெட் சில்லி, capsicum, chilli sauce, soya sauce, tomato sauce, oil, pepper and salt. ஒரு பவுலில் சிக்கன் எடுத்துக்கிட்டேன். அதில் ஒரு ஸ்பூன் மைதா, ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, ஒரு எக், சோயா சாஸ் ஒரு டேபிள் ஸ்பூன், பெப்பர், தேவையான அளவு சால்ட். கார்லிக் கொஞ்சம் எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சிக்கன்லேயே தண்ணி வரும், ஸோ நம்ம எதுவும் தண்ணி ஆட் பண்ண வேணாம். இது 10 நிமிஷம் நல்லா ஊறட்டும். சிக்கன் நல்லா ஊறிடுச்சு. ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி இதை நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பேன் வச்சுட்டு அதில் 3 ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். இப்போ இதில் பூண்டு போட்டுக்கலாம். கட் பண்ணி வச்ச ஆனியன், நல்லா வதக்கிக்கலாம். இதில் ஒரு 4 ரெட் சில்லி போட்டுக்கலாம். ஆனியன் நல்லா ப்ரௌனிஷ் கலரில் வரணும். இப்போ ஆனியன் நல்லா ப்ரௌனிஷ் கலரில் வந்துடுச்சு. இந்த டைம் நம்ம எடுத்து வச்சுருக்க சில்லி சாஸ், tomato sauce, soya sauce, cashew. இப்போ ஒரு பிஞ்ச் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஃபைனலாக கொஞ்சமாக capsicum.
கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கலரி விட்டுக்கணும். ஃபைனலாக நம்ம பொரிச்சு வச்சுருக்க சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம டிஷ் இப்போ ரெடி ஆகிடுச்சு. பிளேட்க்கு மூவ் பண்ணிடலாம். கண்டிப்பாக இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் டு அவர் சேனல். தேங்க்யூ.